Hi guys, welcome back to my channel. So ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை தான் நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். என்ன ப்ராடக்ட்டுன்ட்டு அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இப்போ இது அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். லெட்ஸ் பிகின். ஸோ இதுதாங்க இந்த ப்ராடக்ட் நான் சொல்லிட்டு இருந்த ப்ராடக்ட்டு TP-Link AC600 மினி வயர்லெஸ் USB அடாப்டர். ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 433 Mbps ஆன் 5 GHz பேண்டும் 200 Mbps ஆன் 2.4 GHz பேண்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் இன்டர்நெட்டில், வயர்லெஸ் இன்டர்நெட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 33% ஃபாஸ்டர் ஆன் 2.4 GHz பேண்ட். அதுக்கப்புறம் இது USB 2.0. இது எதுக்கு நான் பர்டிகுலர்லி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்துட்டு சர்டிஃபைடு எத்திக்கல் ஹேக்கிங் சர்டிஃபிகேஷனுக்கான ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரமாக எக்ஸாம் எழுதி நான் அந்த சர்டிஃபிகேஷன் வாங்கிடுவேன். ஸோ இந்த மிட்வே ட்ரைனிங்கில் எனக்கு இப்போ வயர்லெஸ் அட்டாக் சாப்டர் வந்திருக்கு. ஸோ அதனால் எனக்கு என்னோட இன்ஸ்டிடியூஷன் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, வயர்லெஸ் அடாப்டர் இல்லாமல் லினக்ஸ் கேலி லினக்ஸில் வயர்லெஸ் அட்டாக்ஸ் பண்ண முடியாது, எமுலேட் பண்ண முடியாதுன்ற ஒரு ரீசன் சொன்னாங்க. அதனால் மட்டுமே நான் இந்த ஒரு ப்ராடக்ட் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கேலி லினக்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா, இன் ஆர்டர் டு பெர்ஃபார்ம் வயர்லெஸ் அட்டாக்ஸ். ஸோ யூ நீட் அ வயர்லெஸ் அடாப்டர். இன்பில்ட் அடாப்டர்ஸ் இருக்குது மோஸ்ட் ஆஃப் த லேப்டாப்ஸில். இப்போ வர லேப்டாப்ஸ்லேயும் சரி, சின்ஸ் 5 to 6 இயர்ஸில் வந்துட்டு இருக்கிற லேப்டாப்ஸில் inbuilt Wi-Fi adapters இருக்கு. However, they are not compatible on a Linux platform that you are going to use via a virtual platform, virtualization platform. நான் வந்துட்டு Oracle Virtual Box யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த inbuilt Wi-Fi adapters சொல்லியிருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு டிடெக்ட் ஆகாது virtual boxல யோ இல்லை VMwareலையோ. ஸோ you need a external adapter in order to enable the wireless attacks. அதனால மட்டுமே இது வாங்கினேன். ஸோ இந்த லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்களும் செக் அவுட் பண்ணுங்கள் இந்த ப்ராடக்ட்டு. இதை யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு செப்பரேட் வீடியோ மேக் பண்ணுறேன், இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ அது வரைக்கும் ஸ்டே சேஃப், ஈட் ஹெல்தி, சியர்ஸ், டாடா, பாய்.